நேரம் பார்த்தாலும் நொசமசலும் பேஞ்ச மணியுமா இருக்கேன் அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிட மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பெஞ்சாலும் சந்தோஷமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போறோம், அன்னைக்கு தான் தொறு கழுத மோத்திரம் பெஞ்ச மழை. ஒரு நாய் நடக்க முடியுதா? என்ன புலம்பிட்டு இருக்க? புலம்பாம வேற என்ன பண்ண சொல்ற? எங்க பார்த்தாலும் மழை, எங்க பார்த்தாலும் தண்ணி, ஒரு கால் வைக்க முடியல, செருப்புக்குள்ளேயே தண்ணி, துவைச்சு போட்ட துணி